ஹாய் ஹலோ வெல்கம் டு மை சேனல் அக்னி வாய்ஸ் அண்ட் நம்மளுடைய சேனலில் பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஸ்டே பேர்ட்ஸோடைய எபிசோட் நம்பர் 3 தான் பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோட ஓப்பனிங்கில் நம்மளுடைய ஹீரோ போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கார். ஸோ அவர் அங்கே இருக்கக்கூடிய ஆஃபீஸர்கிட்ட நான் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ இப்படி நெக்ஸ்ட் சீனில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுடைய சோடாபட்டி ஃப்ரெண்ட் இருக்கான்ல, ஸோ அவன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு இடத்துக்கு வரான். ஸோ அங்கே நம்மளுடைய ஹீரோனோட ஃப்ரெண்ட் இருக்காங்க. ஸோ அவங்கள்ட்ட போய் பேச ட்ரை பண்ணுறான். அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஹீரோனோட ஃப்ரெண்டோட காலில் இருக்கக்கூடிய சாக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா லைட்டாக வந்து கிழிஞ்சிருக்கு. இதை பார்த்தோன்னா அவன் போய் ஸ்கெச் பண்ணுறான். ஒன்றா அவங்க சும்மா இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதுக்கடுத்து நம்ம 2 பேர் ஃப்ரெண்ட்ஸ் தானே, உன்னோட நம்பர் என்ன தர முடியுமா அப்படின்னு சொல்லி அவங்க கேட்குறாங்க. ஆனால் என்னால் தர முடியாது அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லிடுறாங்க. ஸோ இப்படி வந்து பார்த்தீங்கன்னாக்கா நெக்ஸ்ட் சீனில் நம்மளோட ஹீரோயினி போயிட்டு வீட்டில் ரொம்ப டயர்டாக போய் படுத்துருக்காங்க. என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா கேட்குறாங்க. சரி, அவங்க அப்பா கேட்குறாங்க. ஸோ அதுக்கு நம்மளோட ஹீரோயின் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் பாஸ் ஆகிட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. கங்க்ராட்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் ஒரு சின்ன ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, உனக்கு நிறைய ஸ்கில்ஸ் இருக்குடா, நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போது அவங்களோட அம்மா என்ன சொல்கிறாங்க அப்படின்னாக்கா, நீ பியானோ கற்றுக்க அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. ஸோ நீ கூடிய சீக்கிரத்தில் பியானோ கற்றுக்கணும். ஸோ அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஒரு பெரிய ஸ்டேஜில் வாசிக்கணும். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா செகண்ட் ஹீரோ கூட அப்படின்னு அவங்க சொல்லும்போது, செகண்ட் ஹீரோ கூட அவங்க கூட நான் எப்படி வாசிக்க முடியும் அப்படின்னு சொல்லி அவங்க திங்க் பண்ணி பார்க்குறாங்க. ஏன்னா அவங்களுக்கும் இவனுக்கும் சுத்தமாக ஆகாது இல்லைங்களா. ஸோ அதை பற்றி அவங்க யோசிச்சு பார்க்குறாங்க. ஸோ ஹீரோனியோட அம்மா வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீ வந்து அது படிக்கணும்னு சொல்லும்போது ஹீரோனி வந்து முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த பையன் ரொம்ப நல்ல பையனாக இருக்கான், ஹேண்ட்ஸமாக இருக்கான், நல்ல பையனாகவும் இருக்கான், நீ பேசாமல் வந்து பியானோ கற்றுக்க அவங்க கூட சேர்ந்து அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அம்மா சொல்கிறாங்க. ஐயோ என்னால் முடியலம்மா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோனி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா நம்ம ஹீரோனியோட அப்பா வந்து ஹீரோனிக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறாங்க. ஆனால் நம்மளுடைய ஹீரோனி வந்து பார்த்திங்கனாக்கா ரொம்ப டயர்டாக இருக்காங்க. ஸோ அப்படி வந்து பார்த்திங்கனாக்கா நெக்ஸ்ட் சீனில் வந்து நம்மளுடைய ஹீரோவும் அவனோட தம்பியும் வந்து பார்த்திங்கனாக்கா நான் மார்னிங் வந்து நம்மளுடைய ஹீரோ வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு கஃபேக்கு போனால. ஸோ அந்த கஃபேக்குள்ளே வந்து பார்த்திங்கனாக்கா பேக் டோர் வழியாக உள்ளே போயிடுறான். உள்ளே போனோன்னு தான் தம்பி அந்த இடத்துல விட்டுட்டு அவன் உள்ளே போயிடுறான். அப்போது நம்மளோட தம்பி வந்து பார்த்திங்கனாக்கா அந்த இடத்துல இருக்கும்போது அங்கே கேக்கை பார்க்குறான். ஆல்ரெடி நம்ம தம்பி கேக் ரொம்ப பிடிக்கும்ல, அவன் கேக்கை போய் சாப்பிட்டுட்டு இருக்கான். இந்த பக்கத்தில் கஃபேயோட ஓனர் வந்துடுறாரு. ஸோ அவர் வந்து பார்த்திங்கனாக்கா பார்த்தோன்னா அந்த பையன் போய் ஒளிஞ்சிக்கிறான். ஸோ கஃபேயோட ஓனர் போயிட்டு உள்ளே செக் பண்ணும்போது அந்த கேக் பாதி சாப்பிடாமலும் இருக்குது. இதை பார்த்தோன்னு யார் வந்திருப்பா அப்படின்னு சொல்லி அவன் பார்த்துட்டு இருக்கான். ஸோ அப்படி பார்த்துட்டு இருக்கும்போது யாரோ அந்த பிளேஸில் இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ அப்படி செக் பண்ணி பார்க்குறான் யாருன்னு சொல்லி திரும்பி பார்த்தா அந்த இடத்துல நம்ம தம்பி வந்து பார்த்திங்கனாக்கா பயம் கொடுத்துடுறாரு நம்மளோட ஓனரு. ஸோ ஓனரே பார்த்துட்டு போயிடுறாரு. அதுக்கப்புறம் ஓனர் அந்த பிளேஸ் ஓடியே போயிடுறாரு. நெக்ஸ்ட் டே மார்னிங் நம்மளோட ஹீரோயின் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளோட அம்மா அப்பா கூட பேசிகிட்டு இருக்காங்க. ஹீரோனியோட அம்மா வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஹீரோயின் வந்து சாப்பிட சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதில் இன்ட்ரெஸ்ட்டே இல்லாமல் தான் உட்காந்துட்டு இருக்காங்க அந்த பியானோ கிளாஸில். ஆனால் அம்மா வந்து கம்பல் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம ஹீரோனுக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரில. சரி, அதனால் அவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா அமைதியாக இருக்காங்க. ஸோ அப்படி வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஹீரோயின் வந்து அவங்க ரூமுக்கு வருவாங்க. ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்க ஃபோனில் வந்து யார்ட்டையோ பேசிட்டு அவங்க ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அண்ட் ஒரு மெயிலையும் செக் பண்ணுறாங்க. ஸோ நெக்ஸ்ட் சீன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்மளோட ஹீரோயினி அவங்களோட காஸ்டியூம்லாம் சேஞ்ச் பண்ணிவிட்டு ஒரு பிளேஸில் போய் உட்காந்துருக்காங்க. அந்த பிளேஸ்க்கு ஒரு பொண்ணு வராங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் ஒரு மாடல், நீங்கள் போட்டிருக்கக்கூடிய ட்ரெஸ் ரொம்ப அழகாக இருக்குது, இந்த டிஷர்ட் எங்கே வாங்கினீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதை எனக்கு எங்கள் அம்மா மேக் பண்ணது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினி சொல்கிறாங்க. ஆக்சுவலாக நான் டிஷர்ட் கலெக்ட் பண்ணுறேன், எனக்கு அந்த டிஷர்ட் ரொம்ப பிடிச்சிருக்கு, இது உங்களால் தர முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆனால் நம்மளுடைய ஹீரோயினி இதுவா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இப்போவே வேணாம், அப்புறம் யோசிச்சு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஸோ இதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்மளோட ஹீரோயினி எந்த பிளேஸ்க்கு போயிருக்காங்கன்னா, ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த மாதிரி வந்து ஒரு பிரைன் காம்படிஷன் மாதிரி தான், அதை போய் அட்டன் பண்ண தான் நம்ம ஹீரோயினி போயிருக்காங்க. ஸோ அங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா நம்மளோட ரேனும் வந்திருக்காரு. ஸோ அவர் வந்து பார்த்திங்கனாக்கா அங்கே ஜட்ஜாக உட்காந்துருக்காரு. ஸோ இதுக்கடுத்து வந்து பார்த்திங்கனாக்கா ஃபஸ்ட்டு நம்ம ஹீரோயினி வந்து வர சொல்கிறாங்க. ஆக்சுவலாக நம்ம ஹீரோயினி அவங்களோட நேமு கூட தான் சேஞ்ச் பண்ணிட்டு போய் உட்காந்துருக்காங்க. ஸோ இவங்க வந்துக்கிட்ட வந்து பார்த்திங்கனாக்கா நிறைய கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க. ஸோ இதுக்கும் நம்மளோட ஹீரோயினி வந்து பார்த்திங்கனாக்கா ரொம்ப அழகாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கனாக்கா நிறைய விஷயத்துக்கு நம்மளோட ஹீரோயின் வந்து பார்த்திங்கனாக்கா அங்கே வந்து நெட்டை பற்றியும் பிரைன் டேட்டாவை பற்றியும் நிறைய விஷயங்களை அவங்க வந்து ஷேர் பண்ணுறாங்க. இதே எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்க அப்படின்னு சோடாபட்டி ஃப்ரெண்டு வீட்டில் இருந்தே பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல்லாக பார்த்துட்டு வேறு லெவல் பிரில்லியன்ட் அப்படின்னு சொல்லி இது பண்ணிகிட்டு இருக்கான் நம்மளோட ஹீரோயினை பார்த்து.
ஸோ இதுக்கடுத்து வந்து நெக்ஸ்ட் சீனில் நம்மளோட ஹீரோயினி வெளியில் வரும்போது அந்த மாடல் வந்து திரும்பி நம்ம ஹீரோயின்கிட்ட போய் பேசுகிறாங்க. நீங்கள் வந்து எங்களோட இதில் வந்து ஜாயின் பண்ணிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்களா. ஸோ மாடலோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் இவெல்லாம் என்ன ஆகா இருக்கான்னு சொல்லி இவளை போய் கூப்பிட்டுட்டு இருக்கேன்னு சொல்லி வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடுவாங்க. அப்போது நம்மளோட ஹீரோயினி மெதுவாக வீட்டுக்கு வந்துடுவாங்க. ஆக்சுவலாக ஹீரோயின் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த பிளேஸ்னு வந்த டைமில் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரேஷஸாக வந்துடும் அவங்களோட காலில். ஸோ அதனால் அவங்க அம்மா வந்து மெடிசன் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இப்படி வந்து பார்த்தீங்கன்னாக்கா நெக்ஸ்ட் சீனில் வந்து இவங்க எல்லாருக்குமே அதாவது பிரெயின் டேட்டா இருக்காங்கல்ல. ஸோ அவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஐடி கார்டு ரெடி பண்ணுறதுக்காக பிக் எடுக்கிறாங்க. ஒருத்தரும் போய் நிட்டினோடனே வந்து பார்த்தீங்கன்னாக்கா பிக் எடுத்து விட்டுறாங்க. ஸோ ஒன்று பார்த்தீங்கன்னாக்கா வேறு பிக் அப்படின்னு சொல்லும்போது இல்லை போதும்போது வெளில போங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. நெக்ஸ்ட் சீனில் வந்து நம்மளுடைய கஃபே காட்டுறாங்க. அங்கே ஓனர் நடந்து வராரு. ஓனருக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம தம்பி தெரியுறான். ஆனால் அவர் வந்து திரும்ப வந்து பார்க்கும்போது அந்த இடத்துல தம்பி இருக்க மாட்டான். அவர் ரொம்பவே பயந்துடுறாரு. செம்மையாக பீதியில் இருக்கார். கழுத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சாமி டாலர்லாம் போட்டுட்டு உட்காந்துட்டு இருக்காரு. ஸோ நெக்ஸ்ட் சீனில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்மளோட ஹீரோ நின்றுட்டு இருக்கும்போது அந்த பிளேஸ்க்கு நம்ம ஹீரோ வராரு. ஸோ ஹீரோ பார்த்தோன்னு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுடைய ஹீரோயினி வந்து நீங்கள் வந்து எங்கள் கூட இன்றைக்கி நைட் வந்து டின்னர் சாப்பிட வரீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை நான் வந்து பிஸியாக இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு பாய் ஃப்ரெண்ட் கேர்ள் ஃப்ரெண்ட் யாராவது இருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இல்லை எனக்கு சில்ட்ரன் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட ஹீரோ சொல்லிவிட்டாரு. நம்மளோட ஹீரோயினி பார்த்துட்டு இருக்கும்போதே அந்த இடத்துல நம்மளோட ஹீரோனோட ஃப்ரெண்டு வந்து என்னாச்சுன்னு சொல்லி கேட்டுட்டு இருப்பாங்க. நான் வந்து வரலை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் கூட இருக்கக்கூடிய மற்ற எல்லா ஃப்ரெண்ட்ஸும் சேர்ந்து நம்மளோட ஹீரோயினியை தார்த்தார்னு இழுத்துட்டு போயிடுறாங்க. ஸோ நெக்ஸ்ட் சீனில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுடைய ஹீரோயினி நம்மளுடைய ஃப்ரெண்டு அது பேர் சோடாபட்டி ஃப்ரெண்டு அண்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்மளோட செகண்ட் ஹீரோ 4 பேருமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கிளப்பில் போயிட்டு ட்ரிங்க் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஆனால் நம்ம ஹீரோயினி மட்டும் ட்ரிங்க் பண்ணாமல் சேடாக உட்காந்துருப்பாங்க. அந்த இடத்துக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்மளோட ஹீரோ வெயிட்டராக வந்திருப்பார். ஸோ வெயிட்டராக நீ தான் ஜாயின் பண்ணியிருப்பார் போலுக்க. ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபஸ்ட்டு டேபிளே நம்மளுடைய ஹீரோயினோட டேபிள் தான். அங்கே போயிட்டு ட்ரிங்க்கை வைக்கும்போது நீங்கள் இங்கேயே ஒர்க் பண்ணுற அப்படின்னு சொல்லி எல்லோரும் கேட்குறாங்க. ஆனால் நம்மளுடைய ஹீரோ எந்த ஆன்சருமே பண்ணாமல் அவன் பேசாமல் போயிடுறான். நம்மளோட ஹீரோவே பார்த்துட்டு இருப்பாங்க. நம்மளுடைய ஹீரோவும் ஹீரோயினியை பார்த்துட்டு இருப்பாங்க. அப்போது அந்த கிளப்போட மேனேஜர் வந்து அந்த பொண்ணு நல்லா செக்ஸியாக தான் இருக்கா, நீ முதல்ல போய் வேலையை பாருன்னு சொல்லிடுறாரு. இதுக்கடுத்து நம்ம ஹீரோயினி சோகமாக இருக்கிறத பார்த்தோன்னே நீ வந்து இப்போ ட்ரிங்க் பண்ணுவியா மாட்டியா, அப்போ உனக்கு ட்ரிங்க் பண்ண பிடிக்காதா அப்படின்னு சொல்லி கலாய்க்கவே நம்ம ஹீரோயினி இருக்கிற மொத்த ட்ரிங்கையும் எடுத்து ஊற்றுன்னு ஊற்ற ஆரம்பிச்சிருவாங்க. ஐயோ இது எங்கே போய் முடிய போதோன்னு சொல்லிட்டு நம்மளோட ஹீரோ போதும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மித்தத்தை வாங்கி குடிக்கிறாரு. இதுக்கடுத்து நம்மளோட ஹீரோ நின்றுட்டு இருக்கும்போது நம்ம செகண்ட் ஹீரோ போயிட்டு என் கூட கொஞ்சம் வெளியில் வான்னு சொல்லி கூப்பிடுறாரு. அவர் வெளியில் வந்தோடனே அவர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவருடைய தம்பியோட பேக் இருக்குது இல்லைங்களா. ஸோ அதை கொண்டு போய் கொடுக்குறாரு. ஸோ அதை வாங்கினோன்னு தேங்க்யூ அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கடுத்து நீ வந்து உன்னோட வீட்டுக்கு போனதுனால ஹாப்பி தானே அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட ஹீரோ கேட்குறாரு. அதெல்லாம் எனக்கு ஒன்றும் தெரியல அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட ஹீரோ வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த பிளேஸ்லேருந்து கிளம்பிடுறாரு. நம்மளோட செகண்ட் ஹீரோ அந்த பிளேஸ்லேருந்து கிளம்புனதுக்கு அப்புறமாட்டு அந்த பிளேஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுடைய செகண்ட் ஹீரோவோட அப்பா வராங்க. ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஓனர்கிட்ட வந்து அதாவது அந்த மேனேஜர்கிட்ட வந்து அவர் பேசுகிறாங்க. மேனேஜர் வந்து என்ன சொல்கிறான்னா இப்போ தான் சார் உங்களோட பையன் போனாங்க அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கப்புறமாட்டு நம்மளோட ஹீரோக்கு ஒன்றுமே புரியலை. ஸோ வந்து அவர் தான் கன்ஃபியூஸில் இருக்கார். ஸோ அப்படியே நெக்ஸ்ட் சீனை காட்டுறாங்க. நெக்ஸ்ட் சீனில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுடைய செகண்ட் ஹீரோ நேராக வீட்டுக்கு வரான். அவங்களோட அப்பா ஒரு ஹலோ கூட சொல்ல மாட்டியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்லுங்க அப்படின்னு சொல்லும்போது இன்றைக்கி நைட் நீ பார்ட்டி வச்சுருந்தியே, இந்த பார்ட்டிக்கான பில் எல்லாமே என்னோடது தானே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்படிலாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட ஹீரோ வந்து சொல்லிட்டுருக்கான். ஸோ செகண்ட் ஹீரோ அதை சொல்லிட்டு வந்துட்டு இருக்கும்போது நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ போகிறான். அப்போ அவங்க அப்பா நில்லு அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஒரு பாக்ஸை கொடுக்குறாரு. அந்த பாக்ஸ் எடுத்துகிட்டு அவன் நேராக ரூமுக்கு போகிறான். அந்த பாக்ஸில் என்ன இருக்குன்னா ஒரு பென்னு. அந்த பெண்ணை அவன் ஓப்பன் பண்ணி பார்க்குறான். உள்ளே ஒரு டைரி இருக்குது. ஸோ அந்த டைரியில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவன் சின்ன வயசுலேருந்து அவன் அம்மாவோட இருந்த அழகான நினைவுகளை ஃபுல்லாக அந்த டைரியில் எழுதி வைக்கிறான். ஸோ இப்படி வந்து பார்த்தீங்கன்னாக்கா நெக்ஸ்ட் சீனில் வந்து எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்களோட ஆஃபீஸ்க்கு கிளம்புறாங்க. அதாவது பிரெயின் டேட்டாக்கு நம்மளோட ஹீரோக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவனுடைய கஃபையோட ஓனர் வந்து புது கோட்லாம் வாங்கி கொடுக்குறாங்க. ஸோ எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா பிரெயின் டேட்டா பற்றி படிக்கிறதுக்காக வேண்டி மொத்த பேரும் அங்கே கிளம்பி போயிட்டாங்க. ஸோ அங்கே நம்மளோட ஹீரோனி வந்து ஒருத்தர் மீட் பண்ணிக்கிறாங்க. ஸோ இதுக்கடுத்து அவங்களும் உள்ளே போகிறாங்க. உள்ளே போன உடனே வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்மளோட ஹீரோனி அவங்க ஃப்ரெண்டு வந்து பேசிகிட்டு இருப்பாங்க. அப்போது அந்த பிளேஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு லேடி வராங்க. அதாவது பிரெயின் டேட்டாவோட அதாவது நம்ம ரேனோட அசிஸ்டன்ட். அவங்க அந்த பிளேஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு எல்லாருக்குமே ஒரு சூட்கேஸ் மாதிரி கொடுக்குறாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா டூல்ஸ்லாம் இருக்குது போலுங்க. ஸோ அதை பற்றி அவங்க எல்லாருக்குமே சொல்கிறாங்க. இதை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஏதாவது இம்பார்ட்டண்ட் ஒர்க் வரும்போது தான் இதை நீங்கள் ஓப்பன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க. நீங்கள் எல்லாமே நியூ கம்மர் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லா விஷயத்தையுமே சொல்லிவிட்டு இதுக்கடுத்து நம்மளுடைய சிஇஓ வராரு. ஸோ இவர் தான் அந்த இடத்தோட சிஇஓ வந்து
இவர் தான் அந்த இடத்தோட சிஓ. ஸோ உங்களை எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா இவர் தான் ரன் பண்ண போகிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அவரும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எல்லாருக்கும் ஒரு ஹாய் சொல்கிறாங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் என்னென்ன பண்ணணும் எங்கெங்கே இருக்கணும் அப்படின்றத பற்றி நம்மளுடைய சொல்கிறாரு. ஸோ அப்படி நெக்ஸ்ட் சீனில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுடைய தம்பி வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஹோட்டலில் இருக்கான்ல, ஸோ கஃபேயில் இருக்கக்கூடியவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா செம்மையாக பயந்துட்டு இருக்காரு. அவர் முன்னாடி புக்ஸை தூக்கி போடுறது அது இதுன்னு பண்ணும்போது அவர் ரொம்ப பீதி ஆகிடுறாரு. ஸோ அப்படி வந்து பார்த்தீங்கன்னாக்கா நெக்ஸ்ட் சீனை காட்டுறாங்க. இந்த பக்கத்தில் நம்மளுடைய ஹீரோயினியும் அவங்க ஃப்ரெண்டு வந்துட்டு இருப்பாங்க. ஆப்போசிட்டில் நம்மளுடைய செகண்ட் ஹீரோவும் சோடாபுட்டி பையனும் வந்து நிற்பான். ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா செகண்ட் ஹீரோ வந்து நம்மளோட ஹீரோயின்கிட்ட பேசும்போது நம்ம ஹீரோயினி பேசவே மாட்டாங்க. நீ வாயை மூட்றியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு நம்மளுடைய ஹீரோ வருவான். ஸோ ஹீரோ பார்த்தோன்னு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்க ஹேர் ஸ்டைல்லாம் மாற்றிப்பாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா செகண்ட் ஹீரோ வந்து நீ இவனால தான் ரொம்ப சேடாக இருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னாக்கா திரும்பிட்டு சச்சா அப்பெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. ஸோ நம்மளோட ஹீரோ சிரிக்கிறான். அப்படி வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த எபிசோட கம்ப்ளீட் பண்ணுறாங்க. வீடியோ பிடிச்சா லைக் அண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் கூடிய பெல் ஐகானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி.